கண்டிப்பாக உங்கள் குழந்தைக்கு இந்த இருமல் மருந்தை மட்டும் கொடுத்துடாதீங்க. இந்த மருந்து தான் ராஜஸ்தான்லேயும் மத்திய பிரதேஷ்லேயும் குழந்தைங்க இருந்து போக காரணமாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் உருவாக்கின கோல்ட்ரீஃப் என்ற காஃப் சிரப்பை குடித்து 11 குழந்தைங்க இறந்து போயிட்டாங்க. ஒரு டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ண மருந்தை குடித்தா எப்படி குழந்தைங்க இறந்து போவாங்க? இதுக்கு காரணம் டைஎத்திலீன் கிளைகால் என்ற கெமிக்கல் இறந்து போன குழந்தைங்களோட சிறுநீரகத்தில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கெமிக்கல் கோல்ட்ரீஃபோட காஃப் சிரப்பில் இருந்து தான் குழந்தைங்களுக்குள்ளே போயிருக்கணும். இதை மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கிட்ட சொன்னதும் உடனடியாக அந்த கம்பெனி ஆய்வு செஞ்சு சாம்பிள் எடுத்து கோல்ட்ரீஃப் இருமல் மருந்தை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க தடை செஞ்சுருக்காங்க.